ஸ்ரீ ராகு பகவான் மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கும், கேது பகவான் துலாம் ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும் வருகின்ற 8/10/2023 அன்று பிரவேசிக்கிறார். அது சமயம் நாகை அடுத்த நாகூரில் அமைந்துள்ள ஸ்ரீ திருநாகவழி அம்பாள் சமேத ஸ்ரீ நாகநாத சுவாமி ஆலயத்தில் ராகு கேது பெயர்ச்சி விழா நடைபெறுகிறது. இதையொட்டி ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற உள்ளது. இதில் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு ஆலயத்தின் சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டது. நாகூர் சிவன் கோயில் என்று அழைக்கப்படும் திருநாகவள்ளி அம்பாள் சமேத நாகநாத சுவாமி திருக்கோயிலில் வருகிற 8/10/2023 ஞாயிற்றுக்கிழமை இத்திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ள ராகு பகவானுக்கு ராகு கேது பெயர்ச்சி திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நட்சத்திர பரிகார சாந்தி ஹோமங்களும் நடைபெற உள்ளது. இத்திருக்கோயில் சிவராத்திரியில் 4ஆம் காலத்தில் நாகராஜன் சாப மோசனம் பெற்றதாக வரலாறு உள்ளது. இத்திருக்கோயில் எழுந்துள்ள கன்னி ராகு பகவானுக்கு ராகு பகவான் மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கும், கேது பகவான் துலா ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும் பிரவேசிக்கிறார். இதனை முன்னிட்டு இத்திருக்கோயில் ராகு பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1:30 மணிக்கு மேல் பரிகார சாந்தி ஹோமங்கள் துவங்கப்பட உள்ளன. ஆங்காங்கே உள்ள பக்த கோடிகள் அனைவரும் இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ ராகு பகவான் அருள் பெற வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்பவர்களுக்கு ராகு பகவான் உருவம் பதித்த வெள்ளி டாலர் பிரசாதத்துடன் வழங்கப்படும். பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் மிதுனம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம். இந்த ராசி நேயர்கள் அனைவரும் இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு ராகு பகவான் அருள் பெற வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ராகு பகவான் பரிகார ஹோமத்தில் கலந்து கொள்ள ரூபாய் 250 திருக்கோயிலில் செலுத்தி ரசீது பெற்றுக் கொள்ள வேண்டும்.